வெல்கம் பேக் டு லைட்னிங் லெஜண்ட்ஸ் கேமிங் சேனல். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃப்ரீயாக எப்படி கன் ஸ்கின்ஸும் பண்டில்ஸும் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ பிரதர்ஸ், வெல்கம் பேக் அகைன். ஸோ நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எப்படி ஃப்ரீயாக பண்டில்ஸும் கன் ஸ்கின்ஸும் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து லூலுபாக்ஸ் அப்படிங்கிற ஆப்பால் தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இந்த ஆப் ஏசிகே மூலமாக தான் இன்ஸ்டால் பண்ண முடியும். நான் வந்து என்னோட வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ வந்து மறக்காமல் டவுன்லோட் பண்ணி இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே மேலே வந்து ஃப்ரீ ஃபயர் அப்படிங்கிற ஒரு ஆப்போட பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ மேலே கேம் டூல்ஸ்ங்கிற ஆப்ஷனுக்கு கீழே ஃபேஷன் ஸ்கின் 64 பிட் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ வந்து அதை டவுன்லோட் பண்ணுங்கள். நான் டவுன்லோட் பண்ணி எனேபிளும் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் எனேபிள் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து ப்ளே நவ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ப்ளே நவ் கொடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பூஸ்ட் ஆகும். ஸோ வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ வந்து கேம் ஓப்பன் ஆகிற வீடியோவை நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா அது ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ வந்து உங்களால் வந்து இங்கே கூகுள் அக்கௌண்ட்டால் லாகின் பண்ண முடியாது. ஸோ அது இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அது என்னென்னா விகே, ட்விட்டர், ஃபேஸ்புக் அப்புறம் கெஸ்ட் அக்கௌண்ட்டில் தான் உங்களால் லாகின் பண்ண முடியும். என்கிட்ட அந்த அக்கௌண்ட்டில் இல்லை, அதனால் நான் கெஸ்ட் அக்கௌண்ட்டுக்கே போகிறேன். ஸோ வந்து கெஸ்ட் அக்கௌண்ட்டில் ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து கெஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். லோட் ஆகுது. அப்பாடி ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ வந்து டேப் பிகின் கொடுத்தா அவங்க வந்து உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இங்கே காடுது, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ மேட்ச்குள்ளே போகுது. மேட்ச்லேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். ஸோ கைஸ், இது வந்து மேட்ச்குள்ளே போயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் லூலுபாக்ஸில் செட் பண்ண ட்ரெஸ்ஸு தான் இது. ஸோ நம்மளால் எந்த விதமான ட்ரெஸ்ஸும் செட் பண்ணலாம். ஸோ வந்து நம்ம லாக் அவுட் பண்ணிடலாம் மேட்ச்லேருந்து. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாக கன் ஸ்கின்ஸ் எப்படி எடுக்கணும்னு முதல்ல நாம் பார்க்கலாம். ஸோ இங்கே மேலே வந்து ஒரு டைப் ஆஃப் ஐக்கான் வந்து புதுசாக இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஸ்கின்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா M4A1க்கு நான் இந்த ஸ்கின் எடுக்கிறேன், அப்புறம் AWMக்கு நான் இது எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கின்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எக்யூப் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எக்யூப் பண்ணிட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எக்யூப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதில் வெப்பன் ஸ்கின்ஸ் மட்டும் இல்லை, பேராசூட் ஸ்கின்னு, சர்ஃபோர்டு ஸ்கின்னு, இந்த மாதிரி நிறைய எடுக்கலாம். ஸோ வந்து இதெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேஷன் வந்து எப்படி எடுக்கணும்னா, இங்கே வந்து அவங்க காட்டியிருக்காங்க. அது என்னன்னா நானே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம நிக்நேம் கேட்குது. நம்ம நிக்நேம் என்ன எழுதலாம்னா, ஸோ அத்வைத் 452 அப்படின்னு எழுதிடலாம். அத்வைத்துங்கிறது தான் என்னோட பேர். ஸோ வந்து ஃபேஷன் நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஸ்டோர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டோருக்கு போனீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப் கட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இங்கே கீழே ஃபேஷன் இருக்கும். ஃபேஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பாருங்கள், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணுறேன். 6 பேக் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஜாஸ் பேண்ட்டை வர காணுமே. ஸோ ஜாஸ் பேண்ட்டு, ஷூ வந்து நான் இந்த செருப்பு எடுத்துக்கிறேன். அவரோட ஹேர் ஸ்டைல் வந்து நான் இதை எடுத்துகிட்டு, ஸோ வந்து கண்ணாடி, ஒரு கண்ணாடி மட்டும் மாட்டி விட்டால் போதும். ஸோ வந்து இது level 3 இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஸோ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இங்கே கிராஸ் கொடுத்துட்டிங்கன்னா வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக காட்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு. லூலுபாக்ஸுங்கிறது ஒரு செமையான ஆப்பு. ஸோ வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு மாட்டி விட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் போடுங்க. ஸோ வந்து பாய், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ டாட்டா, see you, bye bye.